வாகனவியல் தமிழ். ஃப்ரெண்ட்ஸ், நான் கோபிநாத். வாகனவியல் தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுசுகி அக்சஸ் 125 ஓல்டு மாடல் ஸ்கூட்டி. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் நாய்ஸ் வந்து ரொம்ப மோசமாக கலகலன்னு இருக்குது. அந்த இன்ஜின் நாய்ஸ் எப்படி இருக்குது, அந்த இன்ஜின் நாய்ஸ் எதனால் அந்தளவுக்கு மோசமாக மாறிச்சு, அது என்ன காரணம், அதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம் சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இந்த சுசுகி அக்சஸ் 125 ஓல்டு மாடல் இந்த வண்டியில் தான் நம்ம அந்த ப்ராப்ளம், இன்ஜின் நாய்ஸ் ப்ராப்ளம். நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி சவுண்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும் நமக்கு. இதில் வால்வு டேப்பட் நாய்ஸ் அடிக்குது, டைமிங் சென் டென்ஷன் டேமேஜ் ஆன மாதிரி சவுண்ட் வருது. நம்ம இதை இன்ஜினை கீழே இறக்கி தான் நம்ம செக் பண்ண முடியும். இன்ஜினை வந்து ஃபுல்லாக டவுன் பண்ணிட்டு என்ன ப்ராப்ளம், என்னென்ன டேமேஜ் ஆகுதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் சவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்ஜினை டவுன் பண்ணிட்ட வண்டியிலேருந்து இதில் என்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு நம்ம கழட்டி செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஹெட்டு கவர் செக் பண்ணுவோம். ஹெட்டு கவர் கழட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஹெட்டு கவர் நம்ம வழங்கி போட்டு கழட்டிடலாம். ஓகே, ஹெட்டு கவர் வெளியே எடுத்தாச்சு. இது ஹெட்டு ஓரிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹெட்டில் வந்து ஆயிலே ஏறல, சுத்தமாக வந்து ஆயில் இல்லாமல் ஓடிருக்கு. வால்வு டேப்பட்டும் ஓவர் லூஸு, ஆயில் சர்க்குலேஷனே இல்லை, ஹெட்டில் ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது. இதே அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஆயில் லெவல் செக் பண்ணுவோம். ஆயில் லெவல் எப்படின்னு பார்ப்போம். சுத்தமாக ஆயிலே இல்லை, ட்ரையாக இருக்குது. இது மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரேக்ராம் கேம்ஸ் அவுட் எல்லாமே போயிடும், வண்டியே வந்து சீஸ் ஆகிடும். இப்போ நம்ம இன்ஜின் ஆயில் லெவல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிடுவோம். இது ரொம்ப பழைய வண்டின்றதுனால இன்ஜின் ஆயில் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு லிப்ஸ்டிக் போட்டு பார்த்தோன்னா சுத்தமாக இன்ஜின் ஆயிலே இல்லை, ட்ரையாக இருக்குது. இன்ஜின் ஆயில் ரொம்ப இல்லாமல், அதாவது இன்ஜின் ஆயிலே இல்லாமல் ஓட்டினதால தான் அந்த ப்ராப்ளம் வந்துருக்கு. நம்ம இன்ஜின் ஆயில் ட்ரைன் போல்ட்டை கழட்டி இன்ஜின் ஆயில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ அடியில் இன்ஜினுக்கு அடியில் பார்த்தோன்னா 14 mm பிட் சாக்கெட் போட்டு நம்ம இதை ட்ரைன் போல்ட்டை கழட்டிக்கலாம். 14 mm. ஓகே, பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் சுத்தமாக இல்லை, சொட்டு தான் வருது. ட்ரெயின் போல்ட்டை கழட்டி எடுத்தாச்சு, ஆனாலும் இன்ஜின் ஆயிலே வரல. சுத்தமாக இன்ஜின் ஆயில் இல்லாமல் ஓடிருக்காங்க. இதனால தான் இந்த இன்ஜினோட நாய்ஸ் இந்த மாதிரி வந்திருக்கு. ஹெட்டில் வந்து இன்ஜின் ஆயில் சர்க்குலேஷன் இல்லை. அநேகமாக இது ரேக்ராம், கேம் சாஃப்ட்டு, போர் பிஸ்டன், டைமிங் செயின் எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சுத்தமாக இன்ஜின் ஆயில் இல்லாமல் ஓட்டினது ரொம்ப பெரிய ஃபால்ட்டு. ஓகே, நம்ம எல்லாத்தையும் பிரிச்சுட்டு என்னென்ன டேமேஜ் இருக்குன்னு செக் பண்ணுறோம். சைலன்சர் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிட்டு இன்ஜின் கவர்லாம் கழட்டி எடுத்துருவோம். நம்ம சைலன்சரை கழட்டிட்டோம். இன்ஜின் கவர்லாம் கழட்டி எடுத்துடலாம். நானே அக்சஸ் இன்ஜின்லாம் பிரித்து ஒரு 2 வருஷத்துக்கு மேலே இருக்கும். நான் அக்சஸ்லாம் ரேர் தான், எப்போது தான் வேலைக்கு வரும். இந்த இன்ஜின்லாம் வந்து டெட்டாக வரைக்கும் ஓடிட்டே இருக்கும். அக்சஸ் 125 ஓல்டு மாடல் சூப்பர் இன்ஜின். இது கடைசி வரைக்கும் ஓடும், சாவர வரைக்கும் ஓடும் தான் பற்றி அந்த வண்டி. இது அந்த மாதிரி வண்டி. நம்ம கூலிங் ஃபேன்லாம் கட்டிடுவோம். ஓகே, இதுதான் கூலிங் ஃபேனு. இந்த வண்டி வந்து ஃபுல்லாக வண்டி வந்து நம்ம கவர் பண்ணி இன்ஜினை கவர் பண்ணி வச்சுருந்தால இன்ஜின் மேலே காற்று படாது. அந்த காற்று போடுறதுக்காக இந்த கூலிங் ஃபேன் என்ன பண்ணோம்னா, சைடில் அந்த இன்ஜின் ரன் ஆகும்போது இந்த ஃபேன் வந்து காற்று ரொட்டேஷன் பண்ணி இன்ஜினை கூல் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த ஃபேன் உடஞ்சிச்சினாலும் கிராங்க் ஷாஃப்ட்லாம் டேமேஜ் ஆகும், கிராங்க் ஷாஃப்ட் பேரிங்லாம் போயிடும். அதனால் ஸ்கூட்டிங்கில் இந்த ஃபேன் ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா, இந்த கேம் சாஃப்ட்டில் இருக்கிற இந்த 4 அலங்கி போல்டு 2 போல்டு கழட்டி எடுத்துகிட்டு டைமிங் கீரை வெளியே எடுத்துகிட்டு டைமிங் டென்ஷனாக லூஸ் பண்ணிட்டு ஹெட்டு போல்டு கட்டி ஹெட்டு வெளியே எடுத்துடலாம். லூஸ் பண்ணுறோம். இந்த அலங்கிலாம் ஸ்லிப் ஆகாமல் கரெக்டாக கட்டணும். கொஞ்சம் நல்ல தரமான அலங்கி யூஸ் பண்ணணும். ஏன்னா அது ஈஸியாக ஸ்லிப் ஆகிடும், அப்புறம் கழட்டுறது கஷ்டமாயிடும். இதில் பார்த்தோன்னா இப்போ இதுதான் வந்து டீகம்ப்ரெஷன் ஸ்ப்ரிங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து யமகா வண்டியில், சுசுகி வண்டியில் எல்லாத்துலேயும் வரும். இது இப்போ நெக்ஸ்ட்டு டைமிங் சென் டென்ஷனரை கழட்டி எடுத்துக்கலாம். இதுதான் டென்ஷனரு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஹெட்டு போல்ட்டு லூஸ் பண்ணிட்டு ஹெட்டு போரை தனித்தனியாக பிரிச்சுருவோம். டைமிங் வீல் வெளியே எடுத்துடலாம். சுத்தமாக ஆயிலே இல்லாமல் ஓடி இருக்குது, ட்ரையாக இருக்கு பாருங்கள். கழட்டிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஹெட்டில் இருக்கிற போல்ட்டை எடுத்துருவோம்.
10 ரிங்ஸ் விட. நெக்ஸ்ட் நம்ம அந்த கேம் சாப்பிட்டு ரேக்கராமோட ஸ்டாப்பர் பிளேட்டை அந்த ஸ்டார் ஸ்க்ரூ லூஸ் பண்ணுறோம். ஏன்னா அது கழட்டிட்டு லூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஹெட்டை வெளியே எடுத்துடலாம். செக் பண்ணிக்கலாம். இது பேக்கிங் மாட்டிக்கலாம். இது ஹெட்டை வெளியே எடுத்துட்டோம். அடுத்து ஹெட் கேஸ்கெட்டு வெளியே எடுத்தாச்சு. 2 டபுள் பின்னு 2 வாய்ப்பா. அதாவது நெக்ஸ்ட்டு நம்ம போரை வெளியே எடுத்துருவோம். போரை வெளியே எடுத்துட்டோம். ஓகே, பிஸ்டன் லைட்டாக சீஸாக இருக்குது. ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆயில் இல்லாமல் ஓடுனதுனால இன்னும் கொஞ்சம் தூரம் ஓட்டியிருந்தாங்கன்னா கண்டமாயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் டு அப்பார்ட்மெண்ட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் தான் ஓடும். அப் அண்ட் டவுன் 4 கிலோமீட்டர் தான். அதனால் இந்த வண்டி பெருசாக சேதாரம் ஆகலை, ஆயில் இல்லாமல் ஓடியும். இதே தொடர்ந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் ஓட்டியிருந்தாங்கன்னா போரு கிராங்க் ஷாஃப்ட்டு எல்லாமே ஜாம் ஆகி நின்றுருக்கும். அவ்வளோ தூரம் ஓடாது. இது தினமும் 4 கிலோமீட்டர் தான் ஓடும். காலையில் 2 கிலோமீட்டர், ஈவினிங் 2 கிலோமீட்டர், அவ்வளோதான். அதனால் அது பெருசாக எதுவும் டேமேஜ் ஆன மாதிரி தெரில. கேம் ஷாஃப்ட் டயக்ராம் வெளியிட கேம் ஷாஃப்ட் டயக்ராம் பார்த்தா தெரியும். கனெக்டிங் ராட்லாம் அந்தளவுக்கு பெருசாக ஷேக் இல்லை. ஆனால் ஹெட்டுக்கு ஆயில் ஏறாதனால கேம் ஷாஃப்ட் டயக்ராம் தான் பார்க்கணும். கேம் ஷாஃப்ட்டில் சென்டரில் பள்ளம் வந்துருக்கு. சாரி, டயக்ராமில் பள்ளம் வந்துருக்கு. கேம் ஷாஃப்ட்டு காலி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு மட்டமாக இருக்க வேண்டியது தேஞ்சு போச்சு சுத்தமாக. அதேமாதிரி இந்த கேம் ஷாஃப்ட்டும் காலி. கேம் ஷாஃப்ட் ரெண்டுமே காலி. கேம் ஷாஃப்ட் பேரிங்கு சுத்தமாக சுற்றலை, ஜாம் ஆகி ஆயிலே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ட்ரையாக இருக்கும், எரிஞ்சு போன மாதிரி இருக்குது. ஆயில் சர்க்குலேஷன் இல்லாதனால சுத்தமாக ஜாம் ஆகிருக்கு. இப்போ நம்ம கேம் ஷாஃப்ட்டு மாற்றி ஆகணும். 2 ரேக்கராம் மாற்றிட்டு 2 வால்வு, இந்த 2 வால்வு மாற்றிட்டு டைமிங் சென் பேடெல்லாம் செக் பண்ணிட்டு இது மாற்றினா நல்லாயிருக்கும். கஸ்டமர் எப்படி சொல்கிறாங்களோ அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். கிராங்க் ஷாஃப்ட்டு பிரிக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா கனெக்டிங் நல்லா அந்தளவுக்கு ஷேக் இல்லை. கிராங்க் ஷாஃப்ட் பிரிக்க தேவையில்லை. டைமிங் சென் பேடு, ரேக்கராம், கேம் ஷாஃப்ட்டு, வால்வு ரீபோர் பண்ணி போட்டால் இல்லை புது போர் போகிறதோ போட்டுக்கலாம். கஸ்டமர் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கஸ்டமர்கிட்ட பேசிட்டு எப்படி ரெடி பண்ணுறோம் சொல்கிறத, எப்படி ரெடி பண்ணுறோன்றதை வந்து ஒரு தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஹெட்டெல்லாம் லேத்தில் கொடுத்து வால்வெல்லாம் சீட்டிங் பண்ணி புது வால்வு மாற்றி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். அதே மாதிரி போரும் பார்த்திங்கன்னா ரீபோர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். போரும் பார்த்திங்கன்னா ரீபோர் பண்ணி புது போர் போட்டோம். கஸ்டமர் வந்து ரீபோரே பண்ண சொல்லிட்டாரு, புது போர் தேவையில்லைன்ட்டு. அதனால் ரீபோர் பண்ணி பக்காவாக பிஸ்டன் புதுசாக மாற்றி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஹெட்டை வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஹெட்டோட ஸ்பேர்ஸ்லாம் எல்லாத்தையும் வாங்கிட்டோம். ஒரிஜினல் எல்லாமே, கேம் ஷாஃப்ட்டு, ரேக்கராம் எல்லாமே செட்டாக வந்துருக்கோம். இது டென்ஷன் இருக்குது. 2 ரேக்கராமு, கேம் ஷாஃப்ட் எல்லாம் வாங்கி வந்துச்சு. இது கேம் ஷாஃப்ட்டு பார்த்தோன்னா இந்த சுசுகி எக்ஸஸோடது 1067 ரூபா வருது கேம் ஷாஃப்ட்டு. அடுத்து ரேக்கராம் பார்த்தோன்னா ஒரு ரேக்கராம் 234 ரூபா. 2 ரேக்கராம் வந்து அதே டபுள் பண்ணிக்கலாம். கேம் ஷாஃப்ட்டு இது ஓவர் ரேட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம NS 200 RS 200 பார்த்தீங்கன்னா 700 800 உள்ள தான் வரும். சுசுகி எக்ஸஸ் இது 1000 ரூபாய்க்கு மேலே வருது. சரி, ஓகே, நம்ம அசம்பிள் பண்ணுறோம். ஆயில் இப்போ நம்ம பேரிங்லாம் லைட்டாக புது ஆயில் போட்டுக்கலாம். ஓகே, ஆயில் போட்டு கேம் ஷாஃப்ட்டை நியூட்ரல் வச்சு உள்ள தள்ளுவோம். நியூட்ரல்னால் 2 கேமும் கீழ் பக்கமாக பார்த்தா மாதிரி இருக்கணும். இந்த பொசிஷனில் வச்சு மாட்டக்கூடாது, மேல் பக்கம் பார்த்தாமே மாட்டக்கூடாது, கீழ் பக்கமாக வச்சு மாட்டணும். எல்லா வண்டியிலுமே இப்படி தான், சேம் தான். ஓகே, கேம் ஷாஃப்ட் உள்ள தள்ளிட்டோம். அடுத்து ரேக்கராமோட பின்னு. ரேக்கராமில் இன்லெட் எக்ஸாஸ்ட் ரெண்டுமே ஒன்று தான், மாற்றி போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஓகே. ரெண்டும் சேம் தான், பிரச்சனை இல்லை. இந்த ரேக்கராமில் வாஷர்லாம் எதுவும் வராது. ரேக்கராம் மட்டும் உள்ளே போட்டு ரேக்கராம் பின்ன உள்ளே தள்ளுற வேண்டியது தான். ஓகே, அவ்வளோதான். அதே மாதிரி இந்த பக்கம் எக்ஸாஸ்ட் ரேக்கராமும் போட்டுருவோம்.
இந்த பின்னில் பார்த்தோன்னா நமக்கு இந்த பக்கம் த்ரெட்டு கொடுத்துருப்பாங்க, இந்த பக்கம் த்ரெட் இல்லாமல் இருக்கும். எதுக்காகனா பின்னை வந்து வெளியே இழுக்கிறதுக்காக இதில் ஒரு போல்ட்டை போட்டு வெளியே இழுக்கிறதுக்காக இந்த த்ரெட்டு. அதனால் இது நம்ம வெளிப்பக்கம் வர மாதிரி, இந்த பக்கம் வர மாதிரி வச்சு மாட்டணும். இது எல்லா வண்டிலையுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வரும். ஹீரோ ஹோண்டாலையும் இருக்கும் அந்த மாதிரி, பஜாஜ்லேயும் இருக்கும். அந்த ரேக்ராம் பின்னில் மட்டும் போல்ட்டு போகிற டைப்பு வெளிப்பக்கம் வச்சு மாட்டணும். ஓகே, இப்போ நம்ம இதை அசம்பிள் பண்ணிட்டோம். இந்த லாக் போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டார் ஸ்க்ரூ நல்லா டைட் பண்ணிக்கலாம், ரன்னிங்கில் லூஸ் ஆகக்கூடாது. ஓகே, ஃபுல் டைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லாக் பிளேட் போட்டதால் அந்த ரேக்ராம் பின்னு வெளில வராது, கேன்ஸ் ஆகட்டும் வெளில வராது, கேன்ஸ் ஆகட்டையும் லாக் பண்ணுறாரு. ஓகே, இப்போ ஹெட் அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து போரு, டைமிங் செயின், ஆயில் பம்பெல்லாம் செக் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த பக்கம் லெஃப்ட் சைடு மேக்னெட் கேஸை கழட்டி வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து டைமிங் செயின். இந்த பக்கம் இன்னொரு செயின் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆயில் பம்போட செயின். இது இப்போ நம்ம இந்த பக்கம் மேக்னெட் கேஸ் எது கழட்டின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆயில் பம்ப் வந்து இன்ஜினில் ஆயில் இல்லாமல் ஓடுறதுனால கண்டிப்பாக பம்ப் வந்து டேமேஜ் ஆகிருக்கும். அந்த பம்ப் வந்து நம்ம ஆயில் பம்ப் மாற்றினா தான் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், மறுபடியும் வந்து இன்ஜின் லைஃப் வரும். அதனால் நம்ம டைமிங் செயினும் மாற்ற போகிறோம், ஆயில் பம்போட அந்த ஆயில் பம்பையும் மாற்ற போகிறோம். ஓகே, இப்போ நம்ம ஆயில் பம்பை கழட்டிடுவோம். அது என்ன பண்ணணும், இந்த 3 8mm போல்ட்டை கழட்டிட்டு அந்த ஆயில் பம்போட கவரை ஃபஸ்ட்டு கழட்டணும். அந்த ஆயில் பம்பு கவரை கழட்டி எடுத்துகிட்டு இந்த சர்க்ளிப்பை கழட்டணும். ஆயில் பம்ப் வீலோட சர்க்ளிப்பு ஒரு கனெக்டர் வச்சு இது மெதுவாக தள்ளணும், பார்த்து கழட்டணும். எகிரிச்சுன்னா தேட முடியாது, கரெக்டாக எடுத்து வைக்கணும். அதை எடுத்து வச்சுட்டு டெஸ்ட் பண்ணி ஸ்டார் ஸ்க்ரூவை கழட்டணும். இதில் 2 ஸ்டார் ஸ்க்ரூ வரும். கீழே ஒரு ஸ்டார் ஸ்க்ரூ. ஓகே, இதை கழட்டினோடனே நம்ம பம்பு தனியாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ பம்புலேருந்து நம்ம அதை வீலை வெளியே எடுத்துடலாம். ஸ்க்ரூ எடுத்துகிட்டு ஒரு சின்ன வாஷர் எடுத்துகிட்டு வீல் எடுத்துடலாம். அவ்வளோதான். ஆயில் பம்பு இதுதான் ஆயில் பம்பு. ஆயில் இல்லாமல் ஒன்றா ஆனால் அந்த உள்ள அந்த பல்சகர்லாம் தேஞ்சிடும். ஆயில் சர்க்குலேஷன் ஒழுங்காக இல்லைனா ஆயில் வந்து எட்டுக்கு ஏறாது, சீஸ் ஆகிடும் மறுபடியும் இன்ஜின். நல்லா பம்பு புதுசாக மாற்றிடுவோம். இப்போ நம்ம புதுசாக ஆயில் பம்ப் மாற்ற போகிறோம். இந்த ஆயில் பம்ப் பார்த்திங்கன்னா 231 ரூபா வருது, ஒரிஜினல் தான். ஆயில் பம்பில் இந்த பின்னை போட்டுக்கணும், இந்த கீர் உட்கார்ற பின் இது. ஓகே, லைட்டாக ஆயில் ஃபில் பண்ணிக்கலாம். ரொட்டேஷன் பண்ணும்போது ஆயிலை வந்து ஒரு பக்கத்துலேருந்து ஒரு பக்கம் தள்ளி விடும். இதுதான் அந்த பம்போட வேலை. ஓகே, இப்போ நம்ம ஆயில் பம்பை ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். இதை ஓரம் வச்சுட்டு டைமிங் செயினை மாற்றிடுவோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் பம்போட இந்த செயினை கழட்டி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு டைமிங் செயினை கழட்டி எடுத்துருவோம். இதுதான் டைமிங் செயின். இது ஆயில் பம்போட செயின், 2 செயின் இருக்கும். ஓகே, புது செயின். இது புது டைமிங் செயின், 279 ரூபா வருது. இப்போ புது செயினை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம செயினை ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து ஆயில் பம்பை ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஆயில் பம்பு அதே மாதிரி ஆயில் பம்போட அந்த செயினில் கீரை படிய வச்சுட்டு ஆயில் பம்பை அந்த கீரில் படி வச்சிடலாம். என்னன்னா க்ரங்க் ஷாஃப்ட் ரொட்டேஷன் ஆகும்போது டைமிங் செயினும் ரொட்டேஷன் ஆகும், ஆயில் பம்போட செயினும் ரொட்டேஷன் ஆகும், அப்போ ஆயில் பம்பும் ரொட்டேஷன் ஆகும். சிம்பிள் லாஜிக் தான். ஓகே, இப்போ பார்த்தோன்னா நம்ம இன்ஜின் ரன் ஆகும்போது இந்த மாதிரி தான் உள்ளே வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். டைமிங் செயினும் ரொட்டேஷன் ஆகும், ஆயில் பம்பு வீலும் ரொட்டேஷன் ஆகும். இது வந்து ரொம்ப ஸ்பீடாக நடக்கும். நம்ம கையால் சுற்றும் போது ஸ்லோவாக தான் சுற்ற முடியும். பயங்கரமான வேகத்தில் ஓடிட்டுருக்கோம். சரி, நெக்ஸ்ட் நம்ம மேக்னெட்டை மாட்டிடலாம். மேக்னெட்டில் பார்த்தீங்கன்னா அது 1 கிளச்சு. இந்த பக்கம் ரொட்டேஷன் ஆகும், இந்த பக்கம் ரொட்டேஷன் ஆகாது, ஒரு பக்கம் ரொட்டேஷன் ஆகும். இது செல்ஃபுக்கு வர 1 கிளச்சு. இது செல்ஃப் மோட்ரு, நடுவில் ஒரு சின்ன கவுண்டர் கீர் வரும். இப்போ மேக்னெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
மேக்னெட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. மேக்னெட் நெட்டை போட்டுருவோம். அடுத்து மேக்னெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு மேக்னெட் நெட்டு போட்டுடலாம். ஓகே, மேக்னெட் ஸ்டாப்பர் ஹோல்டர் போட்டு அதை நெட்டு டைட் பண்ணிடலாம். இப்போ மேக்னெட் டைட் பண்ணி முடிச்சிட்டோம் நெட்டை. அடுத்து மேக்னெட் ஹோல்டரை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு மேக்னெட் நல்லா க்ளீன் பண்ணிப்போம். அதாவது புல்லர் போடும்போது, அதாவது ஹோல்டர் போடும்போது எதாவது பிசுறு வந்துருக்கும், அதை க்ளீன் பண்ணிடலாம். நல்லா க்ளீன் பண்ணிட்டு அடுத்த செல்ஃபோட கியரு இதான் வந்து ஒரு பக்கம் பெரிய கியர் இருக்கும், ஒரு பக்கம் சின்ன கியர் இருக்கும். செல்ஃப் மோட்டரையும் 1 கிளச்சையும் கனெக்ட் பண்ணுற இந்த கியர் இது. இந்த கியர் இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு காலர் இந்த பின், அவ்வளோதான். இப்போ செல்ஃப் மோட்டர் சுற்றும் போது இன்ஜின் ரன் ஆகும். ஓகே, ஃபினிஷ். இப்போ மேக்னெட் சைடு வேலை முடிஞ்சிச்சு. மேக்னெட் கேஸ் கட் மாட்டிட்டு மேக்னெட் கேஸ் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நம்ம பிஸ்டன் மாட்ட போகிறோம். பிஸ்டனில் பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் EXன்னு போட்டுருப்பாங்க. இது எக்ஸாஸ்ட் சைடு வச்சு ஃபிக்ஸ் பண்ணணும். சில வண்டியில் இன்னுன்னு போட்டுருக்கோம். இன்னுனா இன்லெட் சைடு, எக்ஸாஸ்ட்னா எக்ஸாஸ்ட் சைடு. இது எக்ஸ் போட்டிருக்காங்க, அதனால் நம்ம எக்ஸாஸ்ட் சைடு வச்சு மாட்ட போகிறோம். இதுதான் வண்டியோட சைலன்சர் பக்கம். அதனால் சைலன்சர் பக்கம் எக்ஸாஸ்ட் EX வர மாதிரி வச்சு மாட்டிடுவோம். பிஸ்டன் வச்சு பின்னை உள்ள இன்சர்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பிஸ்டன் பின்னோட சர்க்ளிப் அதையும் ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஒரு வேஸ்ட்டு கிளாத் வச்சுக்குவோம், இல்லைனா உள்ளே விழுந்துடும். ஓகே, சர்க்ளிப் போட்டதுக்கப்புறம் அந்த வேஸ்ட்டு வெளியே எடுத்துகிட்டு நம்ம சிலிண்டர் கேஸ்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். 2 போர் டெவல் பின் எடுப்போம். இதான் 2 டெவல் பின்னு. இந்த 2 டெவல் பின்னும் இன்ஜின் ஸ்டட்டில் போடணும். ஸ்டட்டில் போட்டு நம்ம போர் கேஸ்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கேஸ்கெட்டோட பொசிஷன் கரெக்டாக பார்த்து டைமிங் செயினுக்குள்ளே விட்டு வாங்கி ஸ்டட்டு உள்ளே விட்டுடலாம். அவ்வளோதான், ஃபினிஷ். இப்போ நம்ம சிலிண்டரை ஃபிக்ஸ் பண்ணுவோம். சிலிண்டரில் கொஞ்சம் ஆயில் போட்டு டைமிங் செயினை ஒரு கைட் கம்பி மாதிரி கட்டி அதை கைட் பண்ணோம். ஓகே, இந்த மாதிரி ஒரு கம்பி கட்டிட்டோன்னா செயினை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதை நம்ம போர்க்குள்ளே விட்டு வாங்கி சிலிண்டரை ஃபிக்ஸ் பண்ணுறோம். கரெக்டாக ரிங்ஸ்லாம் எதுவும் டேமேஜ் ஆகாமல் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். இந்த மாதிரி சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி போரை உள்ள இன்சர்ட் பண்ணணும். ஓகே, கட்டை சுற்றி எடுத்துகிட்டு போயிட்டேன். ஓகே, பக்காவாக செட்டிங் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஹெட்டோட டெவல் பின் 2 பின் போடணும். இதான் டெவல் பின்னு. நம்ம போரில் போட்ட மாதிரி ஹெட்லேயும் 2 பின் போடணும். ஓகே, இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், டைமிங் செயினோட பேடு இன்சர்ட் பண்ணோம். கரெக்டாக செட்டிங் ஆகிருக்கா? நெக்ஸ்ட்டு ஹெட் கேஸ்கெட்டு. ஓகே, ஹெட் கேஸ்கெட் போட்டு நெக்ஸ்ட்டு ஹெட்டை படி வச்சிடலாம். ஓகே, முடிஞ்சு. இப்போ ஹெட்டு போல்டு எல்லாத்தையும் போட்டு ஃபுல் டைட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு டைமிங் வைக்கலாம். ஹெட்டோட ஸ்டட்டு போல்டு அதில் 4 நெட்டை போட்டு 4 வாஷர் 4 நெட்டு போட்டு ஃபுல் டைட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதே மாதிரி கீழே 10mm போல்டு ஒரு 3 போல்டு வரும். இங்கே ஒரு போல்டு, மேலே ஒரு 2 போல்டு, அதையும் போட்டு டைட் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா டைமிங் செயினோட இன்னொரு பேடு, இந்த பேடை இப்படி உள்பக்கமாக விட்டு வாங்கி இதில் ஒரு போல்டு வரும், 10mm போல்டு. இந்த போல்டை போட்டு டைட் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு கேம்ஸ் ஆஃப் டைமிங் வச்சிடலாம். இதில் டைமிங் மேக்னெட்டில் மார்க் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோடு இந்த ஸ்டெப்புக்கு நேராக வரும்போது தான் இதுதான் டாப்பில் இருக்கும். இந்த டாப் மார்க்கு, இந்த டாப் மார்க் வரும்போது நம்ம கேம்ஸ் ஆஃப் டைமிங் வைக்கணும். கேம்ஸ் அவுட்டில் கைடு கம்பி அவுத்துருவோம். இது கேம்ஸ் அவுட்டு வீலு. கேம்ஸ் அவுட்டு வீலில் இந்த பொசிஷனில் மாட்டணும். இந்த மாதிரி கரெக்டாக கீரை ஸ்டெப்பில் படி வச்சுட்டு டீகம்ப்ரெஷன் ஸ்ப்ரிங்கு செட்லாம் மாட்டணும். டீகம்ப்ரெஷன் கொடுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங்கு ஒன்று வரும். இந்த ஸ்ப்ரிங்கெலாம் புதுசாக ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஓகே, இது மாதிரி ஸ்ப்ரிங்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை இந்த கேம்ஸ் அவுட் உள்ள இப்படி விட்டு அதை அரேஞ்ச் பண்ணணும். இந்த ஸ்ப்ரிங்கை படி வச்சதுக்கப்புறம் இப்படி ஒரு பிளேட் ஒன்று வரும். இந்த பிளேட்டை கரெக்டாக அது மேலே வச்சு ஃபிக்ஸ் பண்ணணும். அது அலங்கிடுவோம். நான் 2 அலங்கி போல்ட்டு கூட 2 4 mm அலங்கி ஸ்க்ரூ வரும். அந்த ஸ்க்ரூவை ஃபிக்ஸ் பண்ணிடணும். இப்போ நம்ம டைமிங் வச்சு முடிச்சிட்டோம். கேம்ஸ் அவுட்டை அப்படியே கிராங்க் ஷாஃப்ட்டை ரொட்டேஷன் பண்ணி பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு புது டென்ஷனர், டைமிங் சென் டென்ஷனை மாற்ற போகிறோம். இது ஒரு 245 ரூபா ஆகுது. இது ஒரு கேஸ் கட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம டென்ஷனை போட்டு டைட் பண்ணிட்டோம். இதை ரெடியூஸ் பண்ணி விட்டுருந்தோம். இந்த ஸ்டாப்பர் எடுத்தோன்னா ரெடியூஸ் ஆகிடும், செயின் டைட் ஆகிடும். ஓகே, பால் டேப்பட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இன்லெட் எக்ஸாஸ்ட்டு 0.05 இன்லெட்டு 0.08 எக்ஸாஸ்ட் வச்சு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டேப்பர்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சிட்டோம். டைமிங்லாம் கரெக்டாக வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த மேக்னெட்டிக் கேஸ் கட்டுக்கு லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணி கேஸ் கட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு மேக்னெட்டிக் கேஸை ஃபிக்ஸ் பண்ணுறோம். மேக்னெட்டிக் கேஸை ஃபிக்ஸ் பண்ணுறோம். அவ்வளோதான். இப்போ இதோட போல்ட்லாம் போட்டு டைட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஆயில் ஃபில்ட்ரு மாற்றிடுவோம். ஆயில் ஃபில்டரை எடுத்துகிட்டு வேறு ஆயில் ஃபில்ட்ரு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு இந்த பிளேட்டு ஆயில் சீலில் ஒரு பிளேட் ஒன்று வரும். இந்த பிளேட்டை போட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம். இவ்வளோ ஸ்டெப் பார்த்து கரெக்டாக உட்கார வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இதை டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு ட்ரெயின் போல்டர் போட்டு ஆயில் இன்ஜின் ஊற்றிடலாம். ட்ரெயின் போல்டர் நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த வண்டிக்கு வந்து 1 லிட்டர் இன்ஜின் கெப்பாசிட்டி ஊற்றணும். 1 லிட்டர் ஃபுல்லாக ஊற்றலாம். ஆயில் டிப்ஸ்ட்டு கழட்டிட்டு ஃபனல் வச்சு 1 லிட்டர் ஆயில் ஃபில் பண்ணலாம். இப்போ நம்ம டிப்ஸ்டிக் போட்டு இன்ஜின் ஆயில் லெவல் பார்த்துருவோம். பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் ஃபுல்லாக இருக்குது. இதுதான் வந்து கரெக்டான லெவலு. இதுக்கு முன்னாடி இந்த இன்ஜினில் ஆயில் சுத்தமாக இல்லாமல் ஓடிடுது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணோன்னா வண்டியை லைட்டாக கிக் பண்ணியும் இல்லை செல்ஃப் மோட்டரை வந்து பேட்டரி வச்சு சுற்ற வச்சோ இன்ஜின் ஹெட்டு வந்து ஆயில் ஏறுதான்னு செக் பண்ணோம். இப்போ நம்ம லைட்டாக ஒரு 10 கிக் பண்ணினா ஆயில் மேலே வந்துடும்.
ஆயில் வருதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இன்ஜினை 10 ரூபா மேலே ஏற்றிடலாம் வண்டியில். ஓகே, அந்த போல்ட்டை லூஸ் பண்ணி வச்சுன்னா அதில் வந்து ஆயில் சர்க்குலேஷன் தெரியும் நமக்கு. கிக் அடிப்போம். நம்ம இன்ஜினில் ஒரு 10 தடவை கிக் பண்ணோன்னு வச்சுங்களேன், ஆயில் வந்து பம்ப் ஆகிட்டு இந்த ஹோல்ஸ் வழியாக மேலே வரணும். வந்துச்சுன்னா ஓகே, நம்ம தைரியமாக இன்ஜினை மாட்டிடலாம். ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து மேலே ஏறுது. ஹெட்டில் கிக் பண்ண பம்ப் ஆகிட்டு நம்ம வந்து ஆயில் மேலே வருது. ஓகே, ஒப்புதான். அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் நம்ம இன்ஜினை தைரியமாக மேலே ஏற்றிடலாம். ஆயில் சர்க்குலேஷன் கரெக்டாக இருக்குது, பம்பு கரெக்டாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இதை செக் பண்ணாமல் நம்ம மேலே ஏற்றிட்டோன்னா ஆயில் சர்க்குலேஷன் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. மறுபடியும் இன்ஜின் சீஸ் ஆகிடும். சப்போஸ் சர்க்குலேஷன் ஆகலைன்னா சீஸ் ஆகிடும். நம்ம பெரிய பைக் இருந்தால் நம்ம மேலே வச்சு ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸ்கூட்டிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தடவை இன்ஜினை ஏற்றிட்டு இறக்க முடியாது கீழே. அதனால் கீழே வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு தான் இன்ஜினை மேலே ஏற்றணும். ஹெட்டு ஓரிங் இப்போ என்ன பண்ணுறோம், ஹெட்டு ஓரிங்கை சேஞ்ச் பண்ணிட்டு ஹெட்டு கவரை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த ஓரிங் ஓகே போட்டுருவோம். போடு ஹெட்டு கவரில் வர 6 அலங்கி போல்டு டைட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கூலிங் ஃபேனு, அந்த ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணிடணும். இந்த ஃபேன் பார்த்திங்கன்னா 3 போல்டு வரும், 10 போல்டு. அது கரெக்டாக டாப் எங்கே வருதோ அந்த இடத்துல படியும். அது மாற்றிங்கன்னா 3 போல்டோட ஹோல்ஸ் வந்து அலைன் ஆகாது. நம்ம ஃபேனை வச்சு நம்ம டாப் வச்சுக்கலாம். இன்ஜின் வந்து டிடிசி வைக்க முடியும். எப்படின்னு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த 3 போல்டு ஃபஸ்ட் டைட் பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் வந்து டாப் மார்க்கு, டிடிசி மார்க்கு. நம்ம ஃபேன்லேயே அதுக்கேற்ற மாதிரி மார்க் வரும். இது பாருங்கள், இந்த மார்க்கும் மேட்ச் ஆச்சுன்னா டாப்பில் இருக்கும் அர்த்தம். அதுதான் டாப் மார்க்கு. ஓகே, இப்போ நம்ம ஃபர்தராக இன்ஜினோட சைலன்சரு, இன்ஜின் கார்டு, அந்த பிளாஸ்டிக் கவரு எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வண்டி இன்ஜின் ஏற்றிடலாம். வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடுச்சு, நம்ம அதனால் ஸ்கிப் பண்ணிட்டு டேரெக்டாக வண்டியை ஸ்டார்ட் பண்ணுற அந்தலேருந்து பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்ஜினை வந்து வண்டியில் ஏற்றி அசம்பிள் பண்ணிட்டோம். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அது இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குது, இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குது, வண்டி கரெக்டாக ஸ்டார்ட் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். பைக் பக்காவாக ஸ்டார்ட் ஆகுது. இன்ஜின் நாய்ஸும் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. சவுண்டு முதல்ல எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ ஐட்லிங் ஆடுறதே தெரியல, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு அக்சஸ் 125 ஓல்டு மாடலில் இன்ஜின் ஆயில் இல்லாமல் வண்டி ஓட்டினதுனால இன்ஜினில் வந்து ரேக்கராம் கேன்சாப்ட்டு எல்லாமே டேமேஜ் ஆகிருக்கு. வால்வு எல்லாமே டேமேஜ். இப்போ நம்ம அந்த இன்ஜினை பிரித்து, அந்த மோசமான சவுண்டு வந்ததுனால அந்த இன்ஜினை பிரித்து ரீபோர் பண்ணி வால்வு மாற்றி ரேக்கராம் மாற்றி கேன்சாப்ட்டு டைமிங் செயின் பேடு, டென்ஷனர், ஆயில் பம்பு எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி வண்டி வந்து ஒரு நல்ல கண்டிஷனுக்கு கொண்டு வந்திருக்கோம். இன்ஜின் சவுண்டு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. வண்டி பக்காவாக ஸ்டார்ட் ஆகுது, எந்த ஸ்டார்டிங் டபுளும் வரல. எப்போவுமே வந்து நம்ம பைக்கில் பார்த்திங்கன்னா இன்ஜின் ஆயில் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம கண்டிப்பாக அதை மாற்றி தான் ஆகணும். ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா தினமும் காலேஜுக்கு போகிறது வரது 2 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடும், 2-4 கிலோமீட்டர் தான் ஓடும். அதனால் அவங்க கேர்லெஸ்ஸாக ஆயில் மாற்றாமல் ரொம்ப நாள் விட்டதுனால ஆயில் இருக்குன்ற நம்பிக்கையில் ஓடிட்டாங்க. ஆனால் ஆயில் இல்லை சுத்தமாக இன்ஜினில். அதனால் வண்டி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. இந்த மாதிரி நம்ம தப்பு பண்ணக்கூடாது. நம்ம வண்டியில் வந்து கரெக்டாக எது பண்ணுறோமோ இல்லையோ இன்ஜின் ஆயில் மட்டும் கரெக்டான கிலோமீட்டர் 2500 கிலோமீட்டர் அதிகபட்சமாக ஓட்டலாம் எந்த வண்டியாக இருந்தாலும். அதுக்குள்ளே ஆயில் மாற்றிட்டா இன்ஜின் கண்டிஷன் நல்லாயிருக்கும், நல்லா லைஃப் வரும். அப்படி உங்களுக்கு கிலோமீட்டரே ஓடலைனா கூட 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக ஆயில் வந்து எக்ஸ்பைரி ஆகிடும். ஒரு இன்ஜின் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பாட்டிலே வச்சுருந்தீங்கன்னா அது எக்ஸ்பைரி டேட் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடையாது, அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. அதே இன்ஜின் ஆயில் வந்து நீங்கள் இன்ஜினுக்குள்ளே ஊற்றிட்டீங்கன்னா அது உள்ளே இருக்கிற கார்பனோடு கலந்து சீக்கிரமாக அது வந்து கண்டாமினேட்டோட கெட்டு போயிடும். அப்போ என்ன இன்ஜினோட தன்மை போயிடும், இன்ஜின் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வண்டி ஓடினாலும் ஓடலனாலும் அதிகபட்சம் 3 மாதத்துக்குள்ளே இன்ஜின் ஆயில் மாற்றி தான் ஆகணும். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், இன்ஜினை மெயின்டைன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வீடியோ சந்தேகம், குறைகள், தவறுகள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.